ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, 7, 8, 6ங்கிற அதிர்ஷ்ட எண் அவ்வளவு சுலபமாக யார் கண்ணிலும் படாது. ஆனால் அடிக்கடி இந்த எண்ணை நான் உன் கண்களில் காட்டிக்கிட்டே இருக்கேன்னா 7 பிறவிகளிலும் நீ செய்த தவறுகளையும் பாவங்களையும் மன்னிச்சு 8 திக்கிலும் இருந்து நான் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து உன் மனசுக்கு ஆறுதலான நல்ல விஷயங்களை செய்ய போறேன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த 7ங்கிறது 7 பிறவிகளிலும் நீ எடுத்த ஜென்மங்களை குறிக்குது. 8ங்கிறது 8 திக்கிலும் இருந்து உனக்கு வந்து சேர போற வெற்றியை குறிக்குது. 6ங்கிறது உன் மனசுக்கு ஆறுதலை கொடுத்து மாறுதலை நான் உண்டாக்குவேன்றத உனக்கு சூட்சுமமாய் உணர்த்தும் விதத்தை தான் குறிக்கிறேன். இப்போ புரியுதா? இந்த அதிர்ஷ்ட எண் உன் வாழ்க்கையில நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு உன்னை அதிர்ஷ்டசாலியாக மாற்ற வந்திருக்கு. நீ எதிர்பார்க்குற பணத்தை கொடுத்து உனக்கு பெருமை சேர்த்து உன் வாழ்க்கையில அமைதியை கொண்டு வருவேன். மதிப்பும் மரியாதையும் உனக்கு கிடைக்க செய்து உன் எதிரிகளை எல்லாம் வாயை மூடி நான் அமைதியாக்க போறேன். என் செல்லமே, உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாக்கும் இந்த சாயப்பா இன்னையிலிருந்து இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதின் மூலமா உன் வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல விஷயங்களை நடத்தி கொண்டு வர போறேன். உனக்கான நல்ல நேரம் இப்போ ரொம்ப தாமதமா மெதுவாக வந்திருந்தாலும் இது உறுதியான அதிர்ஷ்ட நேரம்தான். இப்போ நீ அவசரப்படவே வேணாம். உன் வாழ்க்கையில இனிமே ஒவ்வொன்றா எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். நீ ஆசைப்பட்ட வேலையை உனக்கு கிடைக்க செய்வேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்திகளையும் உன் செவி குளிரும்படியாக உன் மனசும் வீடும் குளிரும்படியாக மகிழும்படியாக உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்குறேன். உன் குடும்பத்துல இருந்த பதட்டமும் பயமும் போய் உங்களுக்குள்ள அமைதி வந்து சேரும். என் செல்லமே, உன் வீட்டுல சண்டை போட்ட மனிதர்களுக்கு இடையில சிரிப்பு சத்தம் மலரப்போகுது. நீ பயப்பட்ட விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கு நான் தைரியத்தை கொடுக்க போறேன். உனக்கு எல்லாமுமாக இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படவே வேண்டாம். உன் வாழ்க்கையில நான் நிச்சயம் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவேன். மழை பெய்யும் போது பார்த்துருக்கியா? அந்த வானம் அப்படியே இருண்டுக்கிட்டு அதுலேருந்து மழை கொட்டுன்னு கொட்டி இங்கே இருக்கக்கூடிய பயிர்களை செழிக்க வைக்கும். அதே போலதான் இருண்டு போயிருக்கிற உன் வாழ்க்கையில மழையாகிய என் ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையை செல்வ செழிப்புள்ளதாக மாற்ற வந்திருக்கேன். இத்தனை நாளா உன் வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் எதிர்கால வாழ்க்கையை அழகானதாக ஆக்க போறேன். உன் கண்ணீரை தொடச்சு உனக்கான ஆசீர்வாதத்தை நான் கொடுத்துறேன். நீயும் பயத்தை தூக்கி போட்டுட்டு நம்பிக்கை இறுக்கமா பிடிச்சுக்கோ. என் செல்லமே, இனிமே எல்லாமே உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதாக நடக்க போகுது. நீ சந்திச்ச துரோகமும் நீ அடைஞ்ச ஏமாற்றமும் உன் வாழ்க்கையை எந்த விதத்திலும் முடிவுக்கு கொண்டு வர இந்த சாயப்பா விட்டுற மாட்டேன். உன்னை இகழ்ந்து பேசியவங்களும் உன்னை தாழ்த்தி பேசினவங்களுமே இப்போ உன்னை பார்த்து வியக்கும் சூழ்நிலை, உன்னை புகழ்ந்து பேசும் சூழ்நிலை உருவாக போகுது. இத்தனை நாள் நீ அனுபவிச்ச வேதனைகளையும் சோதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில வழிகாட்டும் வெளிச்சமாக இந்த சாயப்பா மாறுவேன். என் செல்லமே, இப்போது இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் தற்காலிக பிரச்சனைகள் தானே தவிர இது உன் வாழ்க்கையில நிரந்தர தோல்வியை தர நான் விட்டுட மாட்டேன். இது வரைக்கும் நீ சந்திச்ச தோல்விகளால நீ மனமுடைஞ்சு போயிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். தோல்விகளை இப்போ உடைச்செறிஞ்சு உனக்கான நம்பிக்கைக்கு ஏற்றார் போல உன் வாழ்க்கையில நான் வெற்றியை கொடுத்துறேன். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு இதுக்கு மேலும் உட்காந்து அழுக வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். மனசை தயார்படுத்திக்கிட்டு தைரியப்படுத்திக்கிட்டு பக்குவத்தோட வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் சோதனைகளை தாண்டி உன்னை உயர்த்தி உன் வேதனைகளை போக்கி உன் வாழ்க்கையில நான் வெற்றியை உண்டாக்குவேன். என் செல்லமே, நீ எதிர்பார்த்ததெல்லாம் இனி நல்லபடியாக நடக்க போகுது. சின்ன சின்ன விபத்துகள் சரியாகி சின்ன சின்ன மன கஷ்டமும் வருத்தமும் சரியாகி நீ எதிர்பார்த்த நல்லதை எல்லாம் இந்த சாயப்பா உனக்கு நடத்தி கொடுக்கதா இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னேன். அதை புரியாம உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை பார்த்து நீ கோபப்படுற. முதல்ல உன்னை சுத்தி இருக்கும் பிரச்சனைகளையும் உனக்கு இருக்கும் சவால்களையும் கண்டு பயப்படாதே. உன் மனசாட்சிக்கு உண்மையாக நீ சரியான முடிவுகளை எடுக்க பழகு. உன் வாழ்க்கையில நான் ஒரு புது ஒளியை கொடுக்க போறேன்.
ரொம்ப நாளா உனக்கு இருந்த கவலைகள் எல்லாம் தீர்ந்து உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில உண்டாகும் என் செல்லமே. உடைஞ்சு போகாத மனசோட நீ தைரியமா வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் வலியையும் வேதனையும் போக்கி உன்னை பலமுள்ள ஆளாக நான் மாத்தி காட்டுறேன். நீ எப்போதும் தைரியமான வலிமை உள்ள பிள்ளையாக இரு. நடப்பது எதையும் உனக்கான தண்டனையாக நீ நினைக்க வேண்டாம். இனிமேதான் நான் உன் வாழ்க்கையில மிக பெரிய அளவுல வெற்றியை கொடுக்க போறேன். காலம் எழுதி வச்சதை யாராலும் அழிக்க முடியாது. அதே போல உன் வாழ்க்கையில உனக்கு தலைவிதியாக நான் எழுதி வச்சதையும் யாராலும் மாற்ற முடியாது. நீ எடுத்த ஒவ்வொரு முடிவும் உன்னை கண்டிப்பா வலிமை உள்ள ஆளாகவே உருவாக்கும். எந்த சூழ்நிலையிலையும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன்ற நம்பிக்கையோட இருந்துடி என் செல்லமே. உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் மனம் உடைஞ்சு தளர்ந்து போக வேண்டாம். நிச்சயமாக நீ தான் வெற்றி பெற போற. சரியான நேரத்துல சரியான மனிதர்களையும் சரியான வாய்ப்புகளையும் உன் வாழ்க்கையில நான் அனுப்ப போறேன். என்ன நடந்தாலும் அழுகாம கவலைப்படாம பயப்படாம தைரியமாக நடந்து போ. சில விஷயங்கள் உனக்கு வலிச்சாலும் வேதனையை கொடுத்தாலும் கூட அதை தைரியமாக சமாளிக்க தயாராகு. உன் கஷ்டத்தை போக்கி கவலையை நீக்கி உனக்கு நல்லதை செய்ய இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்லமே. இன்னைக்கு வேணும்னா சில பேர் உன்னை பார்த்து சிரிக்கலாம். ஆனா நாளைக்கு அவங்களே உன்னை பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் உயர்த்த போறேன். உன் மனசுல இருக்க குழப்பங்களையும் உன் வாழ்க்கையில இருக்கிற இருளையும் விலக்கி வச்சு உன்னை நல்லபடியாக வெற்றி உள்ள ஆளாக நான் மாத்தி காட்டுறேன் என் செல்லமே. உன் அவமானத்தை நான் ஆயுதமாக மாத்துறேன். உன் கண்ணீரை நான் சக்தியாக மாத்துறேன். எல்லா விஷயங்களிலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை நல்லபடியாக வழி நடத்தி வாழ வைப்பேன் என் செல்லமே. எந்த வழியில நீ நடக்கணும் என்ன செய்யணுங்கிறதையெல்லாம் உனக்கு துணையாக இருந்து வழிகாட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோட நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும்போது நான் உனக்கு துணையா இருந்து உனக்கு முன்னால 10 அடிகள் வழி திறந்து வழி காட்டுவேன். உன்னுடைய துணிச்சலும் தைரியமும் என் ஆசீர்வாதத்தின் மூலமா உனக்கு அழகான வெற்றியை கொடுக்க போகுது. இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்ட இந்த நிமிஷத்துல இருந்தே உன் வெற்றி ஆரம்பம் ஆயிடுச்சு. உன் கடமையை விட்டுட்டு நீ எங்கேயும் ஓட முடியாது. உன் கடமையும் பொறுப்பையும் நீ சரியாக செய்ய செய்ய அதன் பலனாக அதுக்கு பரிசாக நான் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன் என் செல்லமே. கஷ்டம் வந்துருச்சு, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுல இருந்து தப்பிக்க பயந்து ஓட நினைக்காதே. கஷ்டத்தை தைரியமாக எதிர்த்து நிற்க கத்துக்கோ. உன் மனசுல வரக்கூடிய எல்லா எண்ணங்களும் உண்மை கிடையாது. எந்த எண்ணம் உனக்கு பயத்தை கொடுக்குதோ, எந்த எண்ணம் உன்னை தாழ்வாக நினைக்க வைக்குதோ அதை தூக்கி போட்டுட்டு நீ அமைதியா மகிழ்ச்சியா வாழ்க்கையை வெற்றிகரமா வாழ தயாராகு. அடுத்தவங்க கூட நீ போட்டி போட வேண்டாம். நேற்று நீ எப்படி இருந்தாயோ அது கூட போட்டி போடு. உன் கூடவே நீ போட்டி போட்டு ஒவ்வொரு நாளும் முன்னேற தயாராகு. உன் மனசை அமைதியாக்கி உனக்கான வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியா வாழ வைக்க இந்த சாயப்பா இருக்கும்போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம் என் செல்லமே. பயத்தை விட மிகப்பெரிய சக்தி உனக்குள்ள இருக்கு. அது தைரியம், நம்பிக்கை. தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் வாழ நினைக்கிற உன்னை இந்த சாயப்பா ஒருபோதும் தோத்து போக விட்டுட மாட்டேன். நீ உன் வாழ்க்கையில வெற்றியை பெற தயாராகு. மற்றவங்களை போல இருக்கணும்னு நினைச்சினா நீ உன்னை இழந்து விடுவாய். ஏன்னா இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பாதை, தனி நேரம், தனி வெற்றின்னு இருக்கு. நீ ஒருபோதும் எந்த விஷயத்திலும் தாமதமாகவோ தனியாக இருக்கவோ நான் விட்டுட மாட்டேன். உனக்கு எப்போதும் மழை பொழிய வைக்கணும். உனக்கு எப்போது அருள்மழையையும் ஆசீர்வாத மழையையும் கொடுத்து வெற்றியை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் என் செல்லமே.